Hi friends, in the video la TRB related a statistics la irundhu oru topic eduthiruken, that is correlation and regressions. So adu rendukku enna relation, idha based panna definitions with problems. So idu ellame indha topic la irundhu namakku ella one words um cover aayirum. Okay, the first question: the range of correlation coefficient is plus or minus 1. So correlation coefficient oda range plus or minus 1 irukum. And the next one, it is independent the change of origin and scale, that is independent of origin layum scale layum changes aagum values ku. And the next one, scatter diagram or dot diagram. So idha base panni one words kekalam. So in the position la irunduchina r equal to 1, perfect positive correlation. R equal to 1 arunchina positive correlation for perfect. Ide double 9 arunchina high degree of positive correlation, higher degree of positive correlation irukum. And the next one, so in the lines, in the dotted lines in the position la irunchina perfect negative correlations, r equal to minus 1. R equal to minus 1 is negative correlation, perfect negative correlation. So double line irundhuchina adhe da higher degree of negative correlation. And the next one important, indha mari dotted lines irundhuchina that is no correlation, r equal to 0. So idha base panna oru problems paakalam. Indha mari oru table column kuduthittu idanudaiya values enadhu, that is r oda values positive correlation ah negative correlation ah illa no correlation ah, indha moonu type la enna type na identify panna solalam. So first question, x oda data y oda data kuduthirukanga, so indha values ah nama diagram moolam verify pannalam. So first question, x equal to 1 to 10. So first a oda question ku na solution calculate pandren. So x oda values 1 to 5 varaikku irukum. So x oda values, x axis, y axis, origin, x 1 to 5, so 1 2 3 4 5, y axis 2 4 6 8 and 10. So point flat panninga 1 2 ordered pair, so inge point varum. Next 2 4 ingrada ordered pair, 3 6 4 8, so kile irundhu poda. Appa idu enna type na r equal to 1ங்கிறது இதனுடைய வேல்யூஸாக இருக்கும். R ஈக்குவல் டு 1னா பர்ஃபெக்ட் பாசிட்டிவ் கார்லேஷன் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ டாட்டர் லைன் இந்த பொசிஷனில் இருக்குது. அந்த நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் பியோட வேல்யூஸ் என்னென்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஆப்ஷன் பி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன் தீஸ் வேல்யூஸ் 1 1 = 10 இருக்கா? ஸோ 1 = 10 மேலே இருக்குது பாயிண்ட்ஸ், 1 10. 2 = 8 2 = 8. நெக்ஸ்ட்டு 3 = 6, 4 = 4, 5 = 2ங்கிற டேர்ம்ஸ் இருக்குது. ஸோ டாட்டல் லைன்ஸ் இங்கே இருக்கா? இந்த பொசிஷனில் இருக்கா? ஸோ கீழே வரனால அப்போ ஆரோட வேல்யூஸ், இதனுடைய வேல்யூஸ் என்னவாக இருக்கும்? ஆர் ஈக்குவல் டு மைனஸ் 1. ஸோ ஆர் ஈக்குவல் டு மைனஸ் 1ங்கிறது திஸ் இஸ் நெகட்டிவ் பர்ஃபெக்ட் நெகட்டிவ் கார்லேசன், இது பர்ஃபெக்ட் பாசிட்டிவ் கார்லேசனாக இருக்கும், பாசிட்டிவ் கார்லேஷன். ஓகே, அந்த நெக்ஸ்ட் 1 question, கிவன் டேட்டா எக்ஸ் ஒய் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ் 1 4, ஸோ இந்த டயக்ராமுக்கு நீங்கள் ஆடட் பேர் ஃபைண்ட் அவுட் பண்ணிங்கன்னா ஒய் ஆக்சிஸ், எக்ஸ் ஆக்சிஸ், ஆரிஜின், 1 2 3 4 5, நெக்ஸ்ட் வேல்யூஸ் 2 4 6 8, அண்ட் த நெக்ஸ்ட் லாஸ்ட் 1 10. ஸோ 1 = 4 1 = 4 பாயிண்ட்ஸ் இங்கே இருக்கும். நெக்ஸ்ட்டு 2 = 10 2 = 10 பாயிண்ட்ஸ் இங்கே இருக்கும். 3 = 2 3 = 2 4 = 6. ஸோ பாயிண்ட்ஸ் எல்லாமே அன்ஈக்குவலாக இருக்குது. ஸோ ஆர் ஈக்குவல் டு 0னு இருக்கும். ஆர் ஈக்குவல் டு 0ங்கிறது அன்கார்லேட்டட், தட் இஸ் நோ கார்லேஷன். அந்த நெக்ஸ்ட் 1 1 = 6 1 = 6 இன் திஸ் வேல்யூஸ் 1 = 6. And the next 2 = 6 2 = 6 3 = 6 4 = 6.
ஸோ எந்த ரேஞ்சஸுமே இல்லை. அப்போ இதனுடைய வேல்யூஸும் ஆர் ஈக்குவல் டு ஜீரோ, நோ கார்லேஷன் வரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வேல்யூஸ் கொடுத்து கார்லேஷனோட வேல்யூஸ் என்னென்னு கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா, இங்கே நீங்கள் இந்த ஸ்கேட்டர் டயக்ராம் யூஸ் பண்ணி ஆரோட வேல்யூஸ் பர்ஃபெக்ட் பாசிட்டிவாக, பர்ஃபெக்ட் நெகட்டிவாக, இல்லை நோ கார்லேஷனானா ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ இந்த டிஆர்பியில் இந்த க்வெஸ்சன் கூட நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த நெக்ஸ்ட் ஒன், ஸோ ஆருங்கிறது கார்லேஷன் கோஎஃபிஷியன்ஸ். ஸோ ஆருங்கிற கார்லேஷன் கோஎஃபிஷியனை பேஸ் பண்ண ரெண்டு ஃபார்முலாஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன். நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது, ஸோ நான் ரெண்டு ஃபார்முலாஸை மட்டும் கன்சிடர் பண்ணேன். ஆர் ஈக்குவல் டு கோவேரியன்ஸ் ஆஃப் எக்ஸ் கமா ஒய், சிக்மா எக்ஸ் சிக்மா ஒய், வேறு சிக்மாங்கிறது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். ஸோ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுக்கு வேரியேஷனுக்கு என்ன ரிலேஷன்னா, ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் ஆஃப் வேரியன்ஸ். ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபார் ஒய் ஈக்குவல் டு ஸ்கொயர் ஆஃப் வேரியன்ஸ் ஃபார் ஒய். ஸோ ஆர் ஈக்குவல் டு இதே கார்லேஷன் கோஎஃபிஷியன்ட் சமேஷன் எக்ஸ் ஒய் டிவைடட் பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் சமேஷன் எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு சமேஷன் ஒய் ஸ்கொயருங்கிற ஃபார்முலா கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த நெக்ஸ்ட் ஒன், கார்லேஷன் கோஎஃபிஷியன்ஸில் யூஸ் பண்ணி எப்படி ப்ராபபிள் எரர் கண்டுபிடிக்கலான்னு பாருங்கள். ஸோ அதுக்குண்டான ஒரு ஃபார்முலா, ப்ராபபிள் எரர் ஈக்குவல் டு 0.6745 இன்ட்டு 1 - r² டிவைடட் பை ரூட் டென்னுங்கிறது நம்மளுடைய ப்ராபபிள் எரர். இது வரைக்கும் இது கேட்டதில்லை மேக்ஸிமம் டிஆர்பியில், இந்த டிஆர்பியில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ப்ராபபிள் எரர் ஈக்குவல் டு 0.6745 இன்ட்டு 1 - r² டிவைடட் பை ரூட் டென். இந்த நெக்ஸ்ட்டு, இதனுடைய லிமிட்ஸ் எப்படி இருக்கும்னா, லிமிட்ஸ் ஆஃப் பாப்புலேஷன் கோஎஃபிஷியன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ, ஆர் ப்ளஸ் ஆர் மைனஸ், தட் இஸ் ஆருங்கிறது கார்லேஷன் கோஎஃபிஷியன்ஸை மீட் பண்ணும், ப்ளஸ் ஆர் மைனஸ் ப்ராபபிள் எரர். ஸோ நெக்ஸ்ட்டு, ஆரோட வேல்யூஸ் வந்து 6 விட மினிமமாக இருந்துச்சுன்னா நோ சிக்னிஃபிகன், அங்கே சிக்னிஃபிகன் எக்ஸிஸ்ட் ஆகாது. ஆரோட வேல்யூஸ் கிரேட்டர் 6 விட கிரேட்டராக இருந்துச்சுன்னா சிக்னிஃபிகன்ட் எக்ஸிஸ்ட் ஆகும். ஓகே, ஸோ ரேங்க் கார்லேஷன், அப்போ ரேங்க் கார்லேஷனோட லிமிட்ஸ் எப்படி இருக்கும்னா, ரேஞ்சு இதுவும் ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி தெரியும் ரேங்க் கார்லேஷனுடைய ஃபார்முலா, ரோ ஈக்குவல் டு 1 - 6 சமேசன் டி ஸ்கொயர் டிவைடட் பை என் இன்ட்டு என் ஸ்கொயர் மைனஸ் 1. ஸோ இதெல்லாம் ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்முலாஸ் மறக்காது, இதிலேருந்து ஒரு 1 வேர்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த நெக்ஸ்ட் ஒன், ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸ். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸ்க்கு என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு கார்லேஷன் கோஎஃபிஷியன்ஸில் என்னென்னா வரும், நெக்ஸ்ட்டு ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸில் என்னென்னா வரும் அப்படின்னு பார்த்துட்டு ரெண்டுக்குள்ள ரிலேஷன் பார்க்கலாம். ஸோ ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸ், ரெக்ரெஷன் சீக்குவேஷன்ஸ் ஆஃப் ஒய் ஆன் எக்ஸ், ஒய் மைனஸ் ஒய் ஆன் எக்ஸ்னால் ஒய் ஸ்டார்டிங்கில் வந்துடும், ஒய் மைனஸ் ஒய் பார் ஈக்குவல் டு பி ஒய் எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பார். ஸோ ஒய் பார் எக்ஸ் பாருங்கிறது மீன், பிஒய்எக்ஸுங்கிறது கோஎஃபிஷியன்ஸ் கார்லேஷன், அதாவது ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸுங்கிறது பிஒய்எக்ஸ். ஓகேவா, அந்த நெக்ஸ்ட்டு ரெக்ரெஷன் ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் எக்ஸ் அண்ட் ஒய்னா எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பார் ஈக்குவல் டு பி எக்ஸ் ஒய் இன்ட்டு ஒய் மைனஸ் ஒய் பார், வேர் பி எக்ஸ் ஒய்யும் பி ஒய் எக்ஸும் ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸாக இருக்குது. அந்த நெக்ஸ்ட்டு ஒன், பி எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு ஆர் இன்ட்டு, அப்போ பி எக்ஸ் ஒயோட வேல்யூஸ் எப்படி நம்ம ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸை கார்லேஷன் கோஎஃபிஷியன்ஸோட கம்பேர் பண்ணுறோம். ஆருங்கிறது கார்லேஷன் கோஎஃபிஷியன், பி எக்ஸ் ஒய்ங்கிறது ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன். ஸோ இது ரெண்டையும் ரிலேட் பண்ணுற ஃபார்முலா பி எக்ஸ் ஒய், பி எக்ஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஆருங்கிறது கார்லேஷன் கோஎஃபிஷியன்ஸ், பி எக்ஸ் ஒய்ங்கிறது ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸ். ஸோ இது ரெண்டையும் ரிலேஷன் பண்ணுறதுக்கு பி எக்ஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஆர் இன்ட்டு சிக்மா எக்ஸ் இன்ட்டு சிக்மா ஒய். இதே பி ஒய் எக்ஸ்னு இருந்துச்சுன்னா மேலே ஒய் வரும், கீழே எக்ஸ் வரும். ஸோ பி ஒய் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஆர் இன்ட்டு சிக்மா ஒய் டிவைட் பை சிக்மா எக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டருடைய ரிலேஷன் என்ன ஃபார்முங்க, ரிலேஷன் ஆஃப் கார்லேஷன் அண்டு ரெக்ரெஷன் கோஎஃபிஷியன்ஸ் ஆர் ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு பி எக்ஸ் ஒய் இன்ட்டு பி ஒய் எக்ஸ்ன்னு இருக்குது. இதை இப்படியும் ரிட்டன் பண்ணலாம், ஆர் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் டேக்கிங் ஸ்கொயர் ரூட் ஆன் போர்ட் சைடு அப்படின்னு யூஸ் பண்ணும்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் பி எக்ஸ் ஒய் இன்ட்டு பி ஒய் எக்ஸ்ன்னு ரிட்டன் பண்ணலாம். ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட்டு ப்ராப்ளம்ஸ் பார்க்கலாம். அந்த ஃபஸ்ட்டு சம், ஆர் எக்ஸ் ஒய் இஸ் அ கோஎஃபிஷியன்ஸ் ஆஃப் கார்லேஷன், தென் ஆர் எக்ஸ் ஒய் கிரேட்டர் 2, லெஸ் தென் 2, மைனஸ் 1 டு ப்ளஸ் 1, ஆர் கிரேட்டர் 1 என்னென்னு வெரிஃபை பண்ணணும். ஸோ ஆர் எக்ஸ் ஒய்ங்கிறது கார்லேஷன் கோஎஃபிஷியன்ஸ். ஸோ கார்லேஷன் கோஎஃபிஷியன்ஸை நம்ம ஆர்ன்னு தான் டினோட் பண்ணுவோம். அப்போ ஆருங்கிறது கார்லேஷன் கோஎஃபிஷியனுடைய ரேஞ்சு நமக்கு தெரியும், ப்ளஸ் ஆர் மைனஸ் 1. ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் 1ங்கிறது மைனஸ் 1க்கும் ப்ளஸ் 1க்கும் வேல்யூஸ் கால்குலேட் பண்ணுவோம். ஓகே, அப்போ மைனஸ் 1 ப்ளஸ் 1 லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு கண்டிஷனில் வரும். ஸோ மைனஸ் 1 இருக்கும், ப்ளஸ் 1னு இருக்கும். அப்போ மைனஸ் 1 லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு மைனஸ் 1 இருக்கலாம், இல்லை மைனஸ் 1 விட அதிகமாக இருக்கலாம். ஆர் எக்ஸ் ஒய் இஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 1 இல்லை 1 விட மினிமம் வேல்யூஸாக இருக்கும். அப்போ நம்மளுடைய ஆப்ஷன் 3.
And the next question, the second problem, correlation coefficients is the dash of the regression coefficients. So is a important one word. Correlation coefficient irukum, regression coefficient irukum, unnana relation enadhu. So correlation coefficients r and denote pannuvoma, r equal to plus or minus square root of bxy into byx nu return pannuvom. So square root of values nu irundhave nama idu enna nu return pannuvona, geometric mean, product of two values in square root na geometric mean, product la irukku. Appa inda values enna va irukum, geometric mean ah irukum. Therefore nammude the correlation coefficients is the geometric mean of regression coefficients. So idu very very important one word question. And the next one, the third question, if b xy is greater 1, then byx is what? So byx oda values enna calculate pananum, less than 1 ah, equal to 0 illa infinity va illa equal to 1 ah nu find out pananum. The given condition, if b xy is greater 1, so what is the relation of correlation coefficients and regression coefficients? Byxy into byx is equal to r square, where r square is less than or equal to 1. 1 அல்லது 1 விட மினிமமாக தான் இருக்கணும் ஆர் ஸ்கொயரோட வேல்யூஸ். ஸோ பி எக்ஸ்ஒயோட வேல்யூஸ் கிரேட்டர் 1 இருக்குது. அப்போ பி ஒய்எக்ஸோட வேல்யூஸ் கண்டிப்பாக லெஸ் தென் 1 தான் இருக்கணும். அப்போ தான் இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணும். அப்போ இதனுடைய வேல்யூஸ் என்னவாக இருக்கும்? பி ஒய்எக்ஸ் இஸ் லெஸ் தென் 1 இருக்கும். அந்த ஃபோர்த் கொஸ்டின், ஆங்கிள் பிட்வீன் த டூ ரெகரசன்ஸ் லைன். ஸோ டூ ரெகரசன் லைன் கொடுத்துருந்தாங்கன்னா அதனுடைய ஆங்கிள்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா, தீட்டா ஈக்குவல் டு டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஆர் ஸ்கொயர் மைனஸ் 1 டிவைடட் பை ஆர், சிக்மா எக்ஸ் சிக்மா ஒய் டிவைடட் பை சிக்மா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்மா ஒய் ஸ்கொயர். ஸோ இதை பேஸ் பண்ணி ஒரு டூ ப்ராப்ளம்ஸ் பார்க்கலாம். ஸோ தீட்டா ஈக்குவல் டு டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஆர் ஸ்கொயர் மைனஸ் 1 டிவைடட் பை ஆர் இன்ட்டு சிக்மா எக்ஸ் சிக்மா ஒய் டிவைடட் பை சிக்மா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்மா ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஓகேவா? ஸோ இது ஆங்கிள்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்குண்டான ஃபார்முலாஸ். இஃப் டூ வேரியபிள்ஸ் ஆர் அன்கார்லேட்டட், ரெண்டு வேரியபிள்ஸ் எக்ஸ் அண்ட் ஒய் வேரியபிள்ஸ் கொடுத்துருக்காங்க, அது ரெண்டும் அன்கார்லேட்டடாக இருக்குது, தென் த ரெக்கரசன்ஸ் லைன்ஸ் ஆர் டஸ். அன்கார்லேட்டட் மீனிங் நோ கார்லேஷன். ஸோ நோ கார்லேஷன்னா ஆரோட வேல்யூஸ் என்னவாக இருக்கும்? ஜீரோவாக இருக்குமா? அன்கார்லேட்டட்னா நோ கார்லேஷன், ஆரோட வேல்யூஸ் ஜீரோ. ஸோ ஆரோட வேல்யூ ஜீரோன்னு நம்ம இங்கே கொஸ்டினில் கொடுத்துருக்குறது பெர்பெண்டிகுலராக பேரலலாக 45 degrees 135 degrees. அப்போ தீட்டாவோட வேல்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் ஒன்றே சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா தீட்டா ஈக்குவல் டு டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஆர் ஈக்குவல் டு ஜீரோ சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா -1 டிவைடட் பை ஜீரோன்னு வரும். ஸோ இங்கே என்ன வேல்யூஸ் இருந்தாலும் டினாமினேட்டர் வேல்யூ ஜீரோனா 1/0 அப்படிங்கிற டேர்ம்ஸாக இருக்கும். இஸ் ஈக்குவல் டு டேன் இன்வர்ஸ் ஆஃப் 1/0 இன்ஃபைனைட்டு. ஸோ டேன் இன்வர்ஸ் ஆஃப் இன்ஃபினிட்டிவ், அப்போ இன் தீஸ் வேல்யூஸ் டேன் தீட்டா ஈக்குவல் டு இன்ஃபினிட்டின்னு வரும். ஸோ டேன் தீட்டா ஈக்குவல் டு இன்ஃபினிட்டினா தீட்டா எந்த இடத்துல இன்ஃபினிட்டிவாக இருக்கும்னா 90 degrees தான் இன்ஃபினிட்டிவாக இருக்கும். ஓகே, ஸோ 90 degrees இருக்கும். 90 degreesங்கிறது பெர்பெண்டிகுலராக, தேர்ஃபோர் நம்மளுடைய ஆப்ஷன் வந்து டூ வேரியபிள்ஸ் அன்கார்லேட்டடாக இருந்துச்சுன்னா இந்த ரெகரசன்ஸ் லைன்ஸ்க்கு ரெண்டு ரெகரசன் லைனும் பெர்பெண்டிகுலராக இருக்கணும். ஓகே, இதுவும் இம்பார்ட்டன்ட் சம். அண்ட் த சிக்ஸ்த் கொஸ்டின், இஃப் தேர் இஸ் எ பர்ஃபெக்ட் கார்லேஷன் பிட்வீன் த டூ வேரியபிள்ஸ். அந்த பர்ஃபெக்ட் கார்லேஷனுங்கிறது பாசிட்டிவ் கார்லேஷனாக இருக்கலாம் ஆர் நெகட்டிவ் கார்லேஷனாக இருக்கலாம். டூ ரெகரசன்ஸ் லைன்ஸ் இஸ் டஸ். ஸோ ரெண்டு பர்ஃபெக்ட் வேரியபிள்ஸ் இருக்குது, பர்ஃபெக்ட் கார்லேஷன் கோஎஃபிஷியனுடைய வேரியபிள்ஸ் இருக்குது, அப்படின்னா அதனுடைய ரெகரசன்ஸ் லைன் என்னென்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வேல்யூஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கு கோயின்சைட் ஆகுமா இல்லைன்னா பெர்பெண்டிகுலராக இருக்குமா ஜீரோவாக இருக்குமா இல்லை நன் ஆஃப் திசான்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகே, ஸோ பர்ஃபெக்ட் கார்லேஷன் அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும். அப்போ ஆரோட வேல்யூஸ் பர்ஃபெக்ட் கார்லேஷன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 1-ஆ? பாசிட்டிவ்னா +1, நெகட்டிவ்னா -1. அப்போ ரெண்டுமே கொடுத்துருக்கனால நான் ஆர் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ்னு எடுத்திருக்கேன். இப்போ என்னுடைய வேல்யூஸில் ஃபார்முலாவில் கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணினோம்னா தீட்டா ஈக்குவல் டு டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஆர் ஸ்கொயர் மைனஸ் 1 டிவைட் பை ஆர் இன்ட்டு சிக்மா எக்ஸ் சிக்மா ஒய் டிவைட் பை சிக்மா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் சிக்மா ஒய் ஸ்கொயருங்கிறத என்னுடைய ஆங்கிள்ஸோட ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாவில் ஆரோட வேல்யூஸ் நான் சப்போஸ் என்ன வேல்யூஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வேல்யூஸ் 1 நான் சப்ஸ்டியூட் பண்ணேன்னா 1 - r +1 நான் ஸ்கொயர் பண்ணால் +1, 1 - 1 0 ஆகிடும், டிவைட் பை 1 இருக்கும். அப்படி இல்லைன்னா -1 சப்ஸ்டியூட் பண்ணனாலும்
ஆறை ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் ஒன்னை ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஒன்று தான் ஆகும். ஸோ ஒன் மைனஸ் ஒன் டிவைடட் பை ஒன்னுங்கிற டேர்ம்ஸ் மைனஸ் ஒன்னுங்கிற டேர்ம்ஸ் இருக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் நியூமரேட்டர் டேர்ம்ஸ் ஃபுல்லாக ஜீரோ ஆயிடுது. அப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் நியூமரேட்டர் வேல்யூ ஜீரோ, டினாமினேட்டர் வேல்யூஸ் ப்ளஸ் ஒன்னோ மைனஸ் ஒன்னுங்கிற டேர்ம்ஸோ வரும். ஸோ ஜீரோ டிவைடட் பை எனி திங் இஸ் ஜீரோன்னு வரும். ஓகேவா? ஸோ இன் திஸ் வேல்யூஸ் ஈக்குவல் டு டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஜீரோன்னு இருக்கும். ஸோ இப்போ வேல்யூஸ் கால்குலேட் பண்ணிங்கன்னா, ஸோ இந்த இன்வர்ஸ் இங்கே வந்துச்சுன்னா டேன் தீட்டா ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ டேன் தீட்டா ஜீரோ, டேன் தீட்டா எங்கே ஜீரோ ஆகுனா ஜீரோ, டேன் தீட்டா ஜீரோ, தீட்டாவோட வேல்யூஸ் என்னவாக இருக்குன்னா ஜீரோவாக தான் இருக்கும். தேர்ஃபோர் டூ ரெக்ரெஷன் லைனும் கோயின் சைட் ஆகிடும். ஆதி தீட்டாவோட ஆங்கிள் ஜீரோனா டூ ரெக்ரெஷன்ஸ் லைன்ஸ் ஆர் தேர்ஃபோர் டூ டூ ரெக்கரன்சன்ஸ் லைன்ஸ் ஆர் கோயின்சைடு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன். ரெண்டு பர்ஃபெக்ட் கார்லேசனுடைய ரெக்கரன்சன்ஸ் லைன்ஸ் வந்து கோயின்சைடு ஆயிரும். ஓகேவா? அந்த நெக்ஸ்ட் ஒன், இந்த செவன்த் ப்ராப்ளம், த ரெக்கரன்சன்ஸ் லைன்ஸ் எக்ஸ் அண்ட் ஒய், த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு டென் அண்ட் ஒய் ஆன் எக்ஸ் இஸ் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் பை ஈக்குவல் டு டுவெல், த கார்லேசன் கோஎஃபிஷியன்ஸ் இஸ் வாட்? ஸோ கார்லேசன் கோஎஃபிஷியன்ஸ் ஆரோட வேல்யூஸ் கால்குலேட் பண்ணியிருக்காங்க, ரெக்கரன்சன்ஸ் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதோட வேல்யூஸ் கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ கார்லேசன் கோஎஃபிஷியன்ஸ்னால் ஆர் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட்டாக பி எக்ஸ் ஒய் இன்ட்டு பி ஒய் எக்ஸ்னு எழுதுவீங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இதில் இருந்து பி எக்ஸ் ஒய் கால்குலேட் பண்ணிடுறேன், எக்ஸ் ஆன் ஒய்யா. ஸோ பி எக்ஸ் ஒய் கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த ஈக்குவேஷனை நான் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணணும். த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு டென்னா? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன கால்குலேட் பண்ணேன்னா எக்ஸ் ஈக்குவல்ட்டுங்கிற டேர்ம்ஸாக கொண்டு வரணும். இந்த ஈக்குவேஷன்லேருந்து எக்ஸ் கண்டுபிடிக்கணும். இப்போ த்ரீ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒய் தான் இருக்கணும், மைனஸ் ஒய் ப்ளஸ் டென்னு இருக்கும். ஸோ எக்ஸ் மட்டும்தான் வேணும். த்ரீயால் இன்ட்டு டிவைட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒய் பை த்ரீ ப்ளஸ் டென் டிவைடட் பை த்ரீன்னு இருக்கும். ஸோ அப்போ இதில் பி எக்ஸ் ஒய்ங்கிறது இந்த டேர்ம்ஸாக தான் இருக்கும். ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் தான் பி எக்ஸ் ஒய். இப்போ மைனஸ் ஒன் பை த்ரீங்கிறது பி எக்ஸ் ஒய். இப்போ பி ஒய் எக்ஸ் கால்குலேட் பண்ணுவோம். ஸோ பி ஒய் எக்ஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த ஈக்குவேஷன்லேருந்து ஒய் கால்குலேட் பண்ணணும். ஸோ இந்த ஈக்குவேஷனில் நீங்கள் ஒய் கால்குலேட் பண்ணிங்கன்னா த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் ஒய் ஈக்குவல் டு டுவெல். ஓகே? ஸோ இதுலேருந்து ஒய் டேர்ம்ஸ் வேணும். அப்போ ஃபோர் ஒய் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டுவெல்னு இருக்கும். ஸோ ஃபோரால் டிவைட் பண்ணிட்டு விட்டிங்கன்னா ஒய் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் த்ரீ பை ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் டுவெல்னு இருக்கும். ஸோ பி ஒய் ஆன் எக்ஸ், பி ஒய் ஆன் எக்ஸ்னால் இந்த டேர்ம்ஸ் எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸாக எழுதணும். ஸோ மைனஸ் த்ரீ பை ஃபோருங்கிறது தான் பி ஒய் எக்ஸோட வேல்யூஸ். ஓகேவா? ஸோ இப்போ ஆரோட வேல்யூஸ் கால்குலேட் பண்ணணும். ஆரோட வேல்யூஸ் நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ ஏன் ப்ளஸ் ஆர், ஆர் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் பி எக்ஸ் ஒய் இன்ட்டு பி எக்ஸ் ஒய்னு இருக்குது. இங்கே பாருங்கள், இது ரெண்டோட கோஎஃபிஷியன்ஸுமே நமக்கு சேம் சிம்பிளாக கிடச்சிருக்கு. ஸோ இப்படி இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு சின்ன நோட் எழுதிக்கோங்க. சின்ஸ் போத் பி எக்ஸ் ஒய் அண்டு பி ஒய் எக்ஸ் ஆர் நெகட்டிவ், தென் ஆர் ஈக்குவல் டு நெகட்டிவ் வேல்யூஸ், ரெண்டுமே சேமாக இருந்துச்சுன்னா நம்ம நெகட்டிவாக தான் எடுத்துருக்கணும். சப்போஸ் ரெண்டோட வேல்யூஸுமே பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா ரெக்ரெஷன்ஸ் கோஎஃபிஷியன்ஸ் பாசிட்டிவாக எடுத்துக்கிறணும். திட் இஸ் இம்பார்ட்டன்ட் நோட். ரெக்ரெஷன்ஸ் கோஎஃபிஷியன் ரெண்டுமே சேம் சிம்பிளாக இருந்துச்சுன்னா கார்லேசன் கோஎஃபிஷியன்ஸ் அதே சிம்பிள்ஸ் தான் வரும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணியிருந்தீங்கன்னா, வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னா ஆர் ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸில் தான் ரிட்டர்ன் பண்ணணும். ரெண்டுமே சேம்னா மைனஸில் தான் ரிட்டர்ன் பண்ணணும். மைனஸ் த்ரீ பை ஃபோர் இன்ட்டு ஒன் பை த்ரீன்னு இருக்கும். ஸோ த்ரீ த்ரீ கேன்சல் ஆயிடுச்சுன்னா இன் திஸ் வேல்யூஸ் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன் பை ஃபோர்னு இருக்கும். ஸோ மைனஸ் ஒன் பை டூ. தேர்ஃபோர் ஆர் ஈக்குவல் டு, ஆர் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் பை டூங்கிறது நம்மளுடைய ரெக்கார்டு ஆன்சராக இருக்கும். ஸோ பி எக்ஸ் ஒய் கண்டுபிடிச்சிக்கிறோங்க இந்த ஒரு ஈக்குவேஷன்லேருந்து. அடுத்து பி ஒய் ஆன் எக்ஸ்லேருந்து ஒய்யோட வேல்யூஸ் கண்டுபிடிச்சிக்கிறோங்க. ரெண்டும் சேம் சிம்பிளாக இருந்துச்சுன்னா ஆரோட வேல்யூஸ் நெகட்டிவாக தான் இருக்கும். ரெண்டும் ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஆரோட வேல்யூஸ் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஆப்ஷன் அப்போ என்னவாக இருக்கும்? ஆப்ஷன் பி தான் நம்மளுடைய கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஓரளவுக்கு கார்லேசன்ஸ் கோஎஃபிஷியன்ஸு ரெக்ரெஷன்ஸ் கோஎஃபிஷியன்ஸ் உள்ள ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராப்ளம்ஸ் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.